ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன வீடியோன்னா, நம்ம புதுசாக பச்சைக்கிளி வாங்கியிருக்கோம். எத்தனை பச்சைக்கிளினா மொத்தம் 3 பச்சைக்கிளி வாங்கியிருக்கோம். 3 பச்சைக்கிளியுமே ஒரே ஃபேமிலியை சேர்ந்தது தான். அந்த தனியாக பெருசாக இருக்கிறது வந்து அதோட பேரண்ட்டு. அது ரெண்டுமே சிக்கு. சிக் மீன்ஸ் ஒரு 2 மந்த்து நெஸ்ட் அவுட் ஆகி 2 மந்த் ஆன சிக்கு. அது பேரண்ட் வந்து மேலா ஃபீமேலாக நமக்கு தெரியல, அது கண்டுபிடிக்க தெரியல நமக்கு. ஏன்னா அந்த கழுத்தில் ரிங் மார்க் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நமக்கு தெரியலை எப்படி என்னன்னு கண்டுபிடிக்க தெரியலை. நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் பார்த்தா தான் நமக்கு தெரியும் போல். ஆனால் அந்த பேரண்ட்டு பச்சைக்கிளியை பொறுத்த ரொம்ப பெருசாக இருக்குது. சிக்ஸு வந்து ஒரு நார்மலாக ஒரு சின்ன சைஸில் தான் இருக்குது. நம்மளோட பஜ்ஜி சைஸ் தான் இருக்குது சிக்ஸு. பெரிய பஜ்ஜிஸ் எப்படி இருக்குமோ அந்தளவுக்கு தான் அந்த சிக்ஸு சைஸு இருக்குது. அந்த பச்சைக்கிளியை பார்த்தோம் அப்படின்னா பேரண்ட் பச்சைக்கிளி நல்லா லென்த்தாக இருக்குது. ஒரு 1 ஃபீட் வரும் அது டோட்டல் லென்த்து பார்த்தோம் அப்படின்னா. அதோட வாயிலேருந்து வால் எண்டு வரையும் பார்த்தோன்னா 1 ஃபீட் வரும். அந்தளவுக்கு நல்லா பெருசாக இருக்குது. அந்த சிக்ஸ் வந்து ஆஃப்ரிக்கன், கரெக்டாக நம்ம சொல்லணும் அப்படின்னா ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டு சைஸ் இருக்குது. ஒரு அடல்ட்டு ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டு என்ன சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குது. சொல்லப்போனால் நமக்கு பச்சைக்கிளியை பற்றி தெரிஞ்சது எவ்வளோ அப்படின்னா 0% தான் நமக்கு தெரியும்னு சொல்லணும். ஏன்னா பச்சைக்கிளியை பற்றி நமக்கு ஒன்றுமே தெரியாது. சுத்தமாக நம்ம பச்சைக்கிளியை வளர்த்தது கிடையாது. பஜ்ஜீஸ் கூட இதுக்கு முன்னாடி நான் ரொம்ப சின்ன ஏஜில் இருக்கப்போ ஒரு 2 பஜ்ஜீஸ் வாங்கி ஒரு 1 மந்த் வளர்த்துருக்கேன். ஆனால் பச்சைக்கிளியை பொறுத்தவரை எனக்கு சுத்தமாக எதுவுமே தெரியாது. நான் நிறையா வீட்டுக்கு போயிருக்கப்போ, ரிலேஷன் வீட்டுக்கு போயிருக்கப்பெல்லாம் அங்கே பச்சைக்கிளி இருந்திருக்கு. பேசுகிற பச்சைக்கிளியும் பார்த்துருக்கேன். நம்மளோட கையில் தோள்பட்டியில் வந்து உட்கார பச்சைக்கிளியும் பார்த்துருக்கேன். ஆனால் அது மட்டும் தான் நமக்கு தெரியுமே தவிர பேலன்ஸ் எதுவுமே பச்சைக்கிளியை பற்றி நமக்கு தெரியாது. அதுக்கு என்ன ஃபுட்டு கொடுக்கணுன்னு கூட நமக்கு தெரியாது. எல்லாமே நம்ம வந்து யூடியூப்பை பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுமாரி பச்சைக்கிளி வந்து ப்ரீடிங் டோட்டல் டேஸ் எவ்வளோ, நெஸ்ட் அவுட்லாம் எப்படி கொடுக்கணும், அதுக்கு நெஸ்டிங் என்ன பண்ணணும், இல்லை பானை கட்டணுமா, அதுவுமே எந்த ஒரு டீட்டெயிலுமே நமக்கு தெரியாது. சொல்லப்போனால் இந்த கூண்டு அதுக்கு 10 கூட எனக்கு தெரியலை. ஏன்னா நார்மலாக பஜ்ஜீஸுக்கே நம்ம 2, 1.5, 1.5 சைஸில் நமக்கு கூண்டு கொடுக்கணும் ஒரு பேருக்கு. இது வந்து 1க்கு 1 டோட்டலாக 1 கியூபிக் ஃபீட்டை உள்ள இதுதான் இந்த கூண்டு. இது 10 நமக்கு தெரியலை. எல்லாமே நம்ம விசாரிக்கணும். விசாரிச்சுட்டு தான் நம்ம எல்லாமே கொடுக்கணும். ஃபுட்டை பொறுத்தளவு தக்காளி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தக்காளி நல்லா சாப்பிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ தக்காளி கொடுக்கலான்னு இருக்கேன். அது மாதிரி பப்பாளி கொடுக்கலான்னு சொன்னாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வாங்கினவங்கள்ட்ட கேட்டேன் என்ன இதுக்கு ஃபுட்டு கொடுக்கணும் அப்படின்னு. அவங்க தக்காளி, பப்பாளி, ஃப்ரூட்ஸ்லாம் மேக்ஸிமம் நல்லா சாப்பிடுது அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்மளும் அதே நம்ம கொடுப்போம், கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு இருந்தேன். தினை சாப்பிடுமான்னு கேட்டேன். தினையெல்லாம் சாப்பிடாது அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பச்சைக்கிளியை பற்றி நமக்கு தெரிஞ்சது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.